പിമേത വസ്തത ഇന്നേ അം കലവില്ലക്കി മുഖത്ത് മേസുമാനേ അറ് ළമയി දෙන්නෙක් මැරුණ ඊළඟට මේ වෙඩි තැබීමකින් මරණයක් සිදු වුණා. ඉතින් අපි තීරණය කරනවා පොලිසියට හෝ රජයට දොස් කියන්නේ නැතුව අපි කොහොමද දෙවියන් වහන්සේගේ රාජ්‍ය පුරවැසියන් ලෙස දෙවියන් වහන්සේගේ අධිකාරිත්වයෙන් සමාධානය ඇති කරන්නේ. අපි කියනවා අපිට ස්වාමීන් වහන්සේ සමාධානය ඇති කිරීමේ බලයක් දී තිබේ. ඉතින් මම කැමති එක පටන් ගන්න යසාය 26 නගර දෙකක් තිබේ. තීරණයක් ගත යුතුයි අපේ නගරයේ කොයි නගරෙද උසස් වෙන්නේ, කොයි නගරෙද ජය ගන්න. ඒ ගැන අපි තීරණයක් එළඹිය යුතුයි. එතකොට මොකද්ද මේ නගර දෙක? යසාය 26 මේ තත්වය පැහැදිලිව ඉදිරිපත් කරනවා. නගර දෙකක් තිබේ. ඒ දවසෙහි මේ ගීතකාව බලවත් නෝරක් ඇත. මේ කියන්නේ දෙවියන් වහන්සේගේ බලවත් නෝර ගැන. අපහා පවුරු පිණිස උන්වහන්සේ ගැලවීම නියම කරන සේක. ඉතින් ඒක වටකොට්ට තාපහා පවුරු තිබෙනවා. ඉතින් අපේ වගකීම අර හැම භූමියක් තව භූමියක් ස්වාමීන් වහන්සේගේ සමාදානයට යටත්කොට මේ තාප්පය මොකද්ද? අපි අපි පතුරුණ තාප්පය, අපි ගොඩනගන තාප්පය නම් උන්වහන්සේගේ ගැළවීම. එතකොට ඒකට ඒ නගරේ දොරටු තියෙනවා. විශ්වාසකම පවත්වන ධර්මිෂ්ඨ ජාතිය ඇතුළු වෙන පිණිස දොරවල් අරින්න. එතකොට අපි අපේ නගරයේ හැමතිස්සෙම මේක දික්වෙන පවුලක් තව දොරක් හයි කරනවා. කුමකටද? ධර්මිෂ්ඨකමට හැරෙන අය ඒගොල්ලෝ ඇතුල් වෙන පිණිස. හැමතිස්සෙම මේ නගරයේ මේ බලවත් නගරයේ දොරටු ඇරලා තිබෙන්නේ කොයි නගරේ වගේද? රෑදවල් දොරටු ඇරලා තියෙන්නේ කොයි නගරේ වගේද? ඔව්, කාටද මතක? කොයි නගරේ වගේද? නවයේරුසලම වගේ නේද? මොකද ඇයි අපි මේ දොරටු ඇරලා තියෙන්නේ? අධර්මිෂ්ඨකමෙන් දුක් විඳින අය අපි අරින දොරටු වලින් තමයි ඇතුල් වෙන්නේ. ඉතින් අපේ නගරයේ පාපය වැඩි වෙනවා නම්, ධාර්මිකකම වැඩි වෙනවා නම් පොලිසියට දොස් කියන්නේ ඉස්සෙල්ලා, රජයට දොස් කියන්නේ ඉස්සෙල්ලා බලන්න ඕන අපි මොනවද ගැළවීමත් ධර්මිෂ්ඨකමේ දොරටු ගැනත් මොනවද අපි කරන්නේ කියලා. විශ්වාසකම පවත්වන ධර්මිෂ්ඨ ජාතිය ඇතුළු වෙන පිණිස දොරවල් අරින්න, ඒක අඥාවක්. ඒක තමයි අපේ විධානය, ග්‍රේට් කමිෂන් එක. ස්වර්ගයේද පොළොවේද මුළු අධිකාරිත්වය එක්සූසියා මට දී තිබේ. බැවින් උඹලා ගොස් සිරි ජාතීන් මතටි විසාටතේ ගෝලයන් කරන්න දොරවල් අරින්න. ඔබ කෙරෙහි සිත තබා සිටින තැනැත්තා ඔබ කෙරෙහි විශ්වාස කරන බැවින් ඔබ ඔහු ශාන්ත සමාධානයෙන් ආරක්ෂා කරන සේක. ඉතින් අපි කියනවා ස්වාමිනී, මේ අපේ නගරේ වෙච්ච මේ කැළඹීම බ්‍රීච් ඔෆ් පීස් අපේ වගකීම. මේ අරුණු කටට අපේ වගකීම. ආයෙත් මෙහෙම ලේබැගිරීම වෙන්න බැරි වෙන ලෙස ස්වාමිනී අපේ නගරයට අපි මේ ගැළවීමේ තාප්පය තව ටිකක් ගෙනියනවා, තව ටිකක් බඳිනවා, සුභාරංචිය ප්‍රකාශ කරනවා, හම්බ වෙන හැම කෙනාටම සුභාරංචි පත්‍රිකාවක් දෙනවා. ඉතින් මේකයි අපේ තීරණය. අපේ ධර්මිෂ්ඨ අපේ මේ ගැළවීමේ පවුර බැඳීමෙන් ධර්මිෂ්ඨකමේ දොරටු පිහිට වීමෙන් අපි මේ ධාර්මිකකම් ප්‍රචණ්ඩත්වය පාතාලය ජය ගන්නවාමයි. යේසුස් වහන්සේගේ නාමයෙන්. එනිසා ක්ලිප් සර්කියුලේට් කර කර අරගුණේ කොහොමද, වෙඩි තැබ්බේ කවුද, යාගේ ඉතිහාසය මොකද්ද, ඔය ගැන වර්ණනා හොයන්නේ නැතිව එක එක චැනල් වල ඇදහිලිවන්තයා දේවභක්තිකයා ඉඳීරා. ஏசாய 26 அதிகாரத்திலே நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். எங்களுக்கு ஒரு நகரத்தை குறித்து அந்த ஏசாயா 26 அதிகாரத்தில் இருக்கிறது. அந்த நகரத்திலே அங்கே மதில்கள் அரணாக எழுப்பப்படுகிறது.
மதில்கள் அரணாக எழுப்பப்படுகிறது என்பதை குறிக்கும் பொழுது அது இரட்சிப்பை குறிக்கிறது. ஆகவே எங்களுடைய அந்த நகரமானது, அங்கே நகரத்திலே அநீதியும் அக்கிரமங்களும் பெருகும் பொழுது நாங்கள் போலீஸ் போலீஸையோ அல்லது காவலர்களையோ நாங்கள் அரசாங்கத்தையோ நாங்கள் குறை கூறுகிறதுக்கு முன்பதாக அந்த நகரத்திலே நாங்கள் எப்படி செயல்பட்டோம், நாங்கள் அந்த மதிலை கட்டினோமா, நாங்கள் அந்த இரட்சிப்பின் மதிலை எங்கள் நகரத்துக்குள் கொண்டு வந்தோமா என்று நாங்கள் அதை குறித்து சிந்தித்து பார்க்க வேண்டும். இல்ல, கடந்த நாட்களிலே நடந்த அந்த படுகொலைகள், ரெண்டு சிறுவர்களுடைய மரணங்கள், இதெல்லாம் நம்முடைய தேசத்திலே நடக்கிற ஒரு மோசமான காரியங்கள், இவைகளுக்கு எங்களுடைய பொறுப்பு என்ன? இந்த ரட்சிப்பு இந்த இவைகளை நாங்கள் ரட்சிப்பின் மதிலை நகரத்திலே எழுப்புறது கூடாக நாங்கள் இதனை செய்து முடிக்க வேண்டும். சிங்கள டிரான்ஸ்லேஷனுக்கு வித்ரா கேனாய பொட்டாக அப்பிட்ட டிக வேலாவாக கேனவா தமிழ் டிரான்ஸ்லேஷனுக்கு எனக்காங்க சிங்களே கேனாய மதக்கு தியாகண்ணேக்க தெம்மம் பலன்னே அனித் நகரே தான் அபி மே பலுவே தெவியன் மகசேகே பலவத் நகரே பௌரு சாதனமா தர்மிஷ்டகாமே துரட்டு அறினுமா அப்பே நகர சுவாமின் மகசிகே சமாதானேட்ட யட்டாத் வேணவா மை ஏகாய் அப்பே தீரனே குருசியிலே அப்பிட்ட லெபுனு சமாதானே எங்களுடைய நகரமானது அங்கே எப்பொழுதும் திறந்த வாசலை உடையதா இருக்கிறது. அங்கே அது சமாதானத்தின் வாசல்கள் திறந்த நகரமாக அது இருக்கிறது. எப்பொழுதும் அந்த வாசலுக்குள் அநேகர் பிரவேசிக்கிற ஒரு திறந்த வாசலாக அது இருக்க வேண்டும். மென்ன பலன் அனித் நகரே சாபிசிப்பாயே பகா உன்மஹன்சே கே உஷஸ் மக்னிசாத் உன்மஹன்சே உஷஸ்தானே மத உஷு நகரே வசியன் ஹிலா தெமுசே உன்மஹன்சேய பஹத் கர்ண சேக பிமட்டம ஏக பஹத் கர தூளியட்டம பவனன சேக மேக மே உத்தச்ச நகரே தன்மான்சிட்ட விருத்த வேண நகரே கேன உன்மஹன்சேக்கு கிரியா ஓ அங்கே இன்னும் ஒரு வாசலை குறித்து நாங்கள் பார்க்கிறோம். ஏசாயா 26:5 அவர் உயரத்திலே வாசமாய் இருக்கிறவர்களை கீழே தள்ளுகிறார், உயர்ந்த நகரத்தையும் தாழ்த்துகிறார், அவர் தரை மட்டும் தாழ்த்தி அது மண்ணாகும் மட்டும் இடிய பண்ணுகிறார். இது கர்த்தருக்கு விரோதமாய் இருக்கிற, அவருக்கு விரோதமாய் கிரியை செய்கிற ஒரு நகரமாய் இருக்கிறது. விப்ளவே 25 பாதேக பாகன்னே திலிதுங்கே பாத துர்வலையாங்கே அடி ஏக பாகனு அங்கே கால்கள் அதை மிதிக்கும், சிறுமையானவர்களின் காலும் எளிமையானவர்களின் அடிகளுமே அதை மிதிக்கும். 26:6 தர்மிஷ்டகி மார்க்கே அதினத்தி மார்க்கே அக்கே ரிஜுகுணான் மீது தரன் மகன்ச ஓஹான்சி தர்மிஷ்டகி மாவத்த அசுருன சேக்க எசே சுவாமி மகன்சி உபகே வினிஷ்ய மார்க்கேன் அப்பி மார்கேயி அப்பி உபகேன பலாசித்தியம் நீதிமானுடைய பாதை செம்மையா இருக்கிறது. மகா நீதிபரராகிய நீர் நீதிமானுடைய பாதையை செம்மைப்படுத்துகிறீர். கர்த்தாவே, உம்முடைய நியாய தீர்ப்புகளின் வழியிலே உமக்கு காத்திருக்கிறோம். உமது நாமமும் உம்மை நினைக்கும் நினைவுகளும் எங்கள் ஆத்தும வாஞ்சியாயிருக்கிறது. தெவியன் மகன்சே தம தம தர்வன் உதசா கிரியாக்கரண ஹட்டி தக்காம ஏ துஷ்டையோ உடங்குவோ தேவன் மகன்சுக்கு நாமேட்ட கருக்கரான்னு பட்டங்கானோ எமினிசா ஒப்ப ஒப்பவ அந்துருநாட்ட வெதகத்ம வண்ணே ஒப்பகே கிறிஸ்தியானி சாட்சி. ஆகவே கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே கிரியை செய்கிறதை காணும் பொழுது அங்கே இருக்கிற தீமையானவர்களும் அங்கே கர்த்தரை அறிந்து கொள்கிறார்கள். ஆகவே நமக்கு இருக்க வேண்டிய காரியம் என்னவென்று சொன்னால், எங்களுடைய அந்த கிறிஸ்தவ சாட்சியை நாங்கள் பாதுகாத்துக் கொள்வதே. உபகி தன்னைப்பா கேக்க லுக்கு ஆகே பிரசித்தா தேவ சேவக்கியாங்கே சாட்சி உபகியான்னு ஒன்று கேல மோஸ்ட் இஃபெக்டிவ் டெஸ்டிமனி இத்தாம வெதகாத் சாட்சிய உபகேன உபகே நேதாய அலு அசல்வாசி ஜனகன்னா சாட்சிய தமை உபகேன உபகே கிறிஸ்தியானி சாட்சி ஆலோக்கிய சாட்சி தமை பலவாத்ம சாட்சி உபோதான்னு. நீ உங்களை அறிந்திருக்கிற உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய நண்பர்கள், உங்களை சுற்றி இருக்கிற உங்களை அறிந்திருக்கிறவர்களுக்கு மத்தியிலே உங்களுடைய சாட்சியே அங்கே மிகவும் முக்கியமான ஒரு காரியமான சாட்சியாக இருக்கிறது. அனுராத்பூரிகள் எத்தக்கொட்ட ஒப்பகே கெதரட்ட
එළිය ලැබෙන්නේ ඔබ කලුර වෙලාගේ ගෙදරට එළිය ලැබෙන්නේ ඔබගේ ගෙදර ඉටිපන්දමක් දැල්වුවොත්ද අනුරාධපුරයේ තිබෙන වට් පන් වට් මේ මේ කොළඹ තිබෙන වට් 500 බල්බ් එක ගැන කතා කරන්නේ. நீங்க அனுராதபுர நகரத்தில் இருக்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய அனுராதபுரம் நகரத்திலே எப்படி உங்களுக்கு வெளிச்சம் இருக்கும்? நீங்கள் உங்கள் வீட்டிலே வைக்கிற அந்த விளக்கினூடாகவோ அல்லது கொழும்பிலே இருக்கிற ஏதாவது ஒரு விளக்கை குறித்து நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறதுனாலேயா உங்களுக்கு வெளிச்சம் வரப்போகிறது? சாட்சி ஆலோக்கிய தமை ඔවුන්ගේ ඇස් ඇරෙන ආලෝකය. ඒක නිසා වෙන අයගේ මහත් ක්‍රියා වෙන අයගේ ක්ලිප් කරකව කරකව ඉන්නේ නැතුව කරුණා කරලා ඔබගේ ජීවිතයේ ක්‍රිස්තුස් වහන්සේ කරු තිබෙන සාක්ෂිය බබලවන්න. ஆகவே உங்களுக்கு மத்தியிலே கர்த்தருடைய சாட்சி மாத்திரமே மிக முக்கியமா இருக்கிறது. நீங்கள் மற்றவர்களுடைய கிளிப்களை சுற்றி கொண்டு இருக்காதபடிக்கு உங்களுடைய சாட்சியை உங்கள் பிரதேசத்தில் உங்கள் நகரத்தில் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ඔබ දන්නවා මම අදේවවාදීව ඉඳලා 1970 ලෙවල් එකින් ලංකාවේ ප්‍රථමයා වෙලා කොළඹ වෛද්‍ය පීඨයේ හැම එක්සෑම් එකේම බැච් ටොප් වෙලා මම ගැලවීමට ආවා. පිසු ස්වාංශව පිළිගත්තා. ඒ ගැන දෙවියන් වහන්සේට ප්‍රශංසා වේවා. නමුත් ඔබගේ ඔබව දන්නායට වටින්නේ ඔබගේ ජීවිතය තුළ දෙවියන් වහන්සේ කළ සාක්ෂිය. ஆகவே உங்களுக்கு தெரியும், நான் ஒரு நாஸ்திகனாய் இருந்து அங்கே ஏ லெவல் பாடத்தில் இலங்கையிலே முதலாவது மாணவனாக நான் தேர்ச்சி பெற்று அதைத் தொடர்ந்து நான் மருத்துவ கல்லூரியிலே தொடர்ந்து நல்ல திறமையான சித்திகளை பெற்று இப்படியாக என்னை பற்றியே தெரியும். ஆனாலும் இது அல்ல, உங்களை குறித்த உங்கள் பிரதேசத்தில் இருக்கிற சாட்சியே அங்கே முக்கியமானதாய் இருக்கிறது. ඔබගේ හස්තය ඔසවා තිබෙන නමුත් ඔහු නොදකිති. ඒ මිනිස්සුන්ට දෙවියන් වහන්සේගේ ගොඩක් බලවත් ක්‍රියා ගැන ඒගොල්ලෝ ගණන් ගන්නේ නැතුව ඉන්නවා. ஏசாயா 26:11 கர்த்தாவி உமது கை ஓங்கி இருக்கிறது, அவர்கள் அதை காணாது இருக்கிறார்கள், ஆனாலும் உமது ஜனத்துக்கு நீர் கொண்ட வைராக்கியத்தை கொண்டு வெட்கப்படுகிறார்கள், அக்கினி உம்முடைய சத்துருக்களை பட்சிக்கும். ரோம 1:20 කියනවා මැවිල්ලම උන්වහන්සේ ගැන සාක්ෂි දරයි. அங்கே ரோமர் 1:20 சொல்லுகிறது, அங்கே படைப்புகள் அங்கே கர்த்தரை குறித்து சாட்சி கொடுக்கிறது என்று. ரோம 2:4 කියනවා මිනිස්සුගේ හෘද සාක්ෂි තුල ලියවි තිබෙන දන්වහන්සේ ගැන දැනුම දන්වහන්සේ ගැන සාක්ෂි දරයි. ரோமர் 2:4 சொல்லுகிறது, மனிதர்களுடைய இருதயத்தில் இருக்கிறதான கர்த்தர் அவர்களுடைய மனசாட்சியிலே அவர் கர்த்தர் என்று அங்கே வெளிப்படுகிறார் என்று. ඊළඟට දෙවන් වහන්සේ අභක්තිකයන්ව හදිසියේ අමාරු කම්බලින් ගලවා ගැනීමෙන් උන්වහන්සේගේ කරුණාව ගැන සාක්ෂි දරනවා. அங்கே கர்த்தர் அங்கே ஆண்டவரை அறியாதவர்களை அவருடைய கிருபை நிமித்தம் அங்கே ரட்சிக்கிறார் என்று நாங்கள் பார்க்கிறோம். கலாத்துருக்கு හතරවෙනි காரணාව கலாத்துருக்கு දමස්කේට යන මාර්ගයේදී ස්වර්ගයෙන් ආලෝකයක් බබලලා සාවුල් පවුල් වෙලා බිම වැටිලා ඒ බලමන්ත අදේවවාදියා ගැලවුණු විදිහටත් දැන් වහන්සේට එහෙමත් ක්‍රියා කරන්න පුළුවන්. එப்பொழுதாவது ஒரு முறை அங்கே தமஸ்குக்கு போகிற வழியிலே சவுல் அங்கே ரட்சிக்கப்பட்டது போல அப்படியாகவும் கர்த்தர் அங்கே அங்கே கர்த்தரை அறியாத அந்த நாஸ்திகர்களை அங்கே ரட்சிக்கிறார். நமது தேன் மகன்சிக்கு நிரந்தர கிரமே தைனிக கிரமே அனித்தாட்ட சாட்சி தரீமே එහෙත් සෙනග උදෙසා දෙවියන් වහන්සේගේ සෙනග උදෙසා ඇති ඔබගේ ජොලිතය දැක ඔවුහු ලජ්ජාවන්නේ. භක්තිකයන්ට පේනවා ඔබගේ ජීවිතයේ දෙවියන් වහන්සේ ක්‍රියා කරන විශිෂ්ටත්වය. ஆகவே கர்த்தருடைய வளமையான ஒரு முறை என்னவென்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையிலே என்ன காணப்படுகிறதோ நீங்கள் எப்படி இருக்கிறீர்களோ அதை கொண்டு நீங்கள் வெட்கப்படாத படிக்கு மற்றவர்களை உங்களை பார்க்கிற மற்றவர்கள் ரட்சிக்கப்படுவதே. 26:12 சுவாமி வஹன்ச ஒப்ப அபூதே சமாதானே பிரதானே கண்ணசே கமக்னிசாத அப்பி சியலு காரணாவ ஒப்ப அபூதே சா கரதுன்சே. 12வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தாவே எங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுவீர், எங்கள் கிரியைகளை எல்லாம் எங்களுக்காக
நடத்தி வருகிறவர் நீரே. එහෙම තමයි ධර්මාංශයේ සාමාන්‍ය ක්‍රමය මිනිස්සු ගැළවීමට එන්න. දැන් අපි இதுதான் கர்த்தருடைய ஒரு சாதாரண முறையா இருக்கிறது, ஜனங்கள் ரட்சிக்கப்படுவதை குறித்து. දැන් අපි බලනම ගීතාලිය 45න් අනාගත වාක්‍යයක් එක අපි කොහොමද අපේ දෛනික ජීවිතයට අදාළ වෙන්නේ? இப்பொழுது நாங்கள் சங்கீதம் 45வது அதிகாரத்திலே இருக்கிற ஒரு தீர்க்க தரிசனத்தை பார்க்க போகிறோம். அது எப்படி எங்களுடைய நாளாந்த வாழ்க்கையிலே எங்களுக்கு பிரயோகப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது என்று. අපි දන්නවා දෙවියන් වහන්සේ අපේ ආඥා අනුව තමයි පොළවේ ක්‍රියා කරන්නේ. கர்த்தர் எங்களுடைய ஜெபத்தின் படிதான் இந்த பூமியிலே கிரியை செய்கிறார். ගීතාවලිය 2:8-42, 112, 110 විශේෂයෙන්ම මෙසානික රජතුමාගේ රාජ්‍ය ක්‍රියාදාමය ගැන අනාගත වාක්‍ය 2:8-45, 112, 110. அங்கே சங்கீதம் 2:8-72 அதிகாரம், 110வது சங்கீதங்கள், இவைகள் எல்லாம் மேசியா ராஜ் அங்கே அரசாளுகிற ராஜாவை குறித்ததான தீர்க்க தரிசனங்களா இருக்கிறது. இப்பொழுது நான் கொஞ்சம் 45 கவனமாக வாசிக்க போகிறேன். நாங்கள் இப்படித்தான் ஜீவிக்க வேண்டும். யஹபத் காரணாயக்கி மகே சித்தி த்ரியாய், என் இதயம் நல்ல விசேஷத்தினாலே பொங்குகிறது. மகே சித்தி இத்திரன்னு டெலிவிஷன் நியூஸ் சொல்லி நம்பி என்னுடைய உள்ள இருதயம் பொங்குகிறது, தொலைக்காட்சியிலே வருகிற செய்தி கூடாக அல்ல. யஹபத் காரணாவுக்கு மகே சித்தி த்ரியாய் முகத்துமே யஹபத் காரணாவ மம ரஜ்ஜுருவான் சந்தா கவி கியமி மகே திவ தக்ஷல்யான்மைக்குகே பண்ட வே. ஆகவே என்னுடைய இருதயமானது நல்ல விசேஷத்தினாலே பொங்குகிறது. நான் ராஜாவை குறித்து பாடின கவியை சொல்லுகிறேன். என் நாவு விரைவாக எழுக்கிறவனுடைய எழுத்தாணி. හැමදාම මගේ ආඥාවේ කොටසක් හැටියට අපි දේව වචනය කියවනවා. ඒ කියවපු පරිච්ඡේදයෙන් අපිට විශේෂයෙන් දැනුන ඒවා ලියනවා. අපි ලියන මේ ලියවිල්ල ස්වාමින් වහන්සේ දිව්‍ය පත්කඩ ලෙස උන්වහන්සේ ස්වර්ගයේ තියෙනවා. ஆகவே நாங்கள் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய அந்த வார்த்தையை நாங்கள் வாசிக்கிறோம். அதை கர்த்தர் எங்களுக்கு வெளிப்படுத்துகிற காரியங்களை விரைவாக நாங்கள் எழுதுகிறோம். அந்த எழுதுகிற காரியங்களுக்கு கூடாக நாங்கள் அதனை நாங்கள் மற்றவர்களுக்கும் அதை நாங்கள் வெளிப்படுத்துகிறோம். අපි ආඥා කරනවා ස්වාමිනී තවත් මෙහෙම මරණයක් මෙහෙම ලේවැගිරීමක් නාස්ත්‍රී ස්වාමිගේ නාමයෙන් අපේ නගරේ වෙන්න බෑ. அந்த 67வது மாடியிலிருந்து விழுந்து இறந்த அந்த ரெண்டு பிள்ளைகளுடைய மரணத்தை கேள்விப்பட்ட நாளிலிருந்து நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இதற்கு பிறகு இப்படியான ஒரு மரணம் இங்கே நடைபெற முடியாது. ஏ வித்ராக் நமே ஏ அந்த்ராவின் ළමයි බේරගන්න පුළුවන්. හැම ක්‍රමයකින්ම අපි ඒ අන්ත්‍රාව දන්වන්න වෛද්‍යවරු සමග, ගුරුවරු සමග, ඉස්කෝල සමග, රූපවාහිනිය සමග දැනටම ක්‍රියාමාර්ග කරගෙන යනවා. ஆகவே அந்த அப்படியான மரணங்களை நிறுத்தக்கூடிய முறைகளை நாங்கள் கையாண்டு வைத்தியர்களுக்கு கூடாக, பாடசாலை ஆசிரியர்களுக்கு கூடாக, தொலைக்காட்சி கூடாக நாங்கள் அநேக முயற்சிகளையும் நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ඊළඟට අපි කිව්වා අපි හැමදාම දවල් 11 එකහමාරට මෙවැනි ආඥා කාලයක් කරනවා. අපි කිව්වා ස්වාමිනී ආයෙත් අපේ නගරේ පාතාලයේ මෙහෙම මධ්‍යහනේ වැගිරෙන්න බෑ. நாங்கள் 11 மணியிலிருந்து 1:30 மணி வரையிலும் ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறோம். நம்முடைய இலங்கை தேசத்திலே இதற்கு பிறகு பாதாள உலகத்தை சேர்ந்தவர்களுடைய ரத்தம் இப்படி சிந்தப்பட முடியாது. ஏ அப்பே அதஹில்லே பிரகாஷே தேவன்வாசிக்கு கமத்த அணு அது எங்களுடைய விசுவாசத்தின் அறிக்கையா இருக்கிறது. கர்த்தருடைய சித்தத்தின்படி கிறிஸ்துசுவாசிகை குருசியே லெயின் சமாதானே உபதமன்ற யுத்து அப்பி ஏ பயானக லேவகிரீம கேன சம்பூர்ண வககீம பாரகன். ஆகவே எங்களுடைய பிரதேசத்திலே நாங்கள் அந்த சிலுவை கூடாக இந்த சமாதானத்தை கொண்டு வருகிற நாங்கள் அந்த இரத்த சிந்துதலின் அந்த பொறுப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மனுஷ புத்திரன்ட வட ரூத்தே ஒபகே தொல்லல அனுகிரகாய் வகுருன்னு லத்தே எபவின் தேன் மகன்சி ஒப
சதா காலத்திலும் ஆசீர்வாதத்துல சேர்க்க மே கிறிஸ்து மணாலிய கிறிஸ்து சபாவ கிறிஸ்து சுவாசேகன் கீனதி வாட் தி சர்ச் இஸ் ஸ்பீக்கிங் அபவுட் கிரைஸ்ட். எல்லா மனுபுத்திரிலும் நீர் மகா சௌந்தரியம் உள்ளவர், உம்முடைய உதடுகளின் அருள் பொழிகிறது, ஆகையால் தேவன் உம்மை என்றென்றைக்கும் ஆசீர்வதிப்பார். இது சபை குறித்தும் அங்கே மனவாட்டியை குறித்தும் அங்கே சொல்லப்படுகிற வசனம். அப்பி மெசே சுவாமிநாதசிக பிரசன்சாவ சுவாமிநாதசிக அபிப்பிராய சுவாமிநாதசிக வச்சனைய தர்ம வாக்கியமேலச சுத்தாத்மே பலேன் பிரகாசத்தன கல நாங்கள் இப்படியாக கர்த்தருடைய வார்த்தைகளை அங்கே தீர்க்க தரிசனத்து கூடாக பரிசுத்த ஆவியானவரின் வல்லமை கூடாக நாங்கள் சொல்லுகிற இந்த நேரத்திலே, We proclaim the word of the Lord in prophecy because spirit of prophecy is the testimony of Jesus. எத்துக்குட்டு முக்கது வென்னே உன்வான்சே மே அப்பி பிரகாசக்கன் வச்சனே உன்வான்சே அசிபத்தலைச் பாருகான். God takes our word as his sword. ஆகவே நாங்கள் அறிக்கையிடுகிற இந்த வார்த்தைகளை கர்த்தர் அங்கே அதனை ஏற்றுக்கொள்கிறார். சபகமத் முலுக்கமத் தர்மிஷ்டகமத் சந்தா சுகிய மகிமே யுக்தவ ஜாரத்தேன் வெடியம் எனவ அங்கே அங்கே சத்தியத்தின் நிமித்தமும் நீதியுடன் கூடிய சாந்தத்தின் நிமித்தமும் உமது மகத்துவத்தினாலே ஜெயமாக ஏறி வரும் உமது வலது கரம் பயங்கரமானவைகளை உமக்கு விளங்க பண்ணும். பலவந்தானினி உபக்கே தேஜசா மகிமே நமத்தி கடுவ இங்கெட்டியை மெந்தகத்தம் எனவர் The word we have spoken in prophecy becomes the sword of the Lord in his hand. அப்பி கத்தாகரப்பு வச்சனே, தர்மாக்கி வச்சனே, தேவ வச்சனே பிரகாஷே, சுவாமின் வான்சிக்கே ஹஸ்தே கடுவ வேணம். சௌந்தரியவான்களே, உமது மகிமையையும் உமது மகத்துவமாகி உம்முடைய பட்டயத்தையும் நீர் உம்முடைய அறையிலே கட்டி கொண்டு. God begins, the Lord begins to ride in the city in majesty and victory. எத்தப்பட்ட அப்பகே நகரே புராம் கிறிஸ்து சுவாமிசே சரிசரன்ன பட்டங்கன்னவா உன்வான்சே மகிமையும் சரிசரனவா சபேகம முலகுனே தர்மிஷ்டகம எதிகரணவா மை. அப்பொழுது கர்த்தர் எங்களுடைய நகரத்திலே அங்கே கிரியை செய்ய ஆரம்பிக்கிறார். அப்பொழுது எங்களுடைய நகரத்திலே அங்கே சத்தியமும் நீதியும் சாந்தமும் அங்கே நிறைந்திருக்கும். கர்த்தர் அப்படியாக அங்கே கிரியை செய்கிறார். Truth, meekness and righteousness, God writes. இத்திங் அப்பி ஹெமதிஸ்தம சுவாமிநாதசிக்கு ஹண்டு நகரே தபாகான் ஓனா அப்பி அணையனத்தன தபாகான் ஓனா அப்பே தைனிக உபஸ்தான அவசியதாவலின் இகலட்ட அப்பிட்ட நகரேட்ட ஹண்டாக் விகித்வான் அவசிய. அதுவே எப்பொழுதும் நாங்கள் இருக்கிற நகரத்திலே கர்த்தரின் அந்த சத்தத்தை நாங்கள் வைத்திருக்க வேண்டும். அது நாங்கள் இருக்கிற அந்த நகரத்திலே எப்பொழுதும் கர்த்தருடைய அந்த சத்தம் ஜொலிக்கும்படியாக. எங்கள் ரோம் எக்குலாக விசித்துக்கே கியனவா உன்வான்சேகே சரகமத் உன்வான்சேகே கருணாமத் கெலவீம கேனும் கேரா. அங்கே ரோமர் 11 சொல்லப்படுகிறது, கர்த்தருடைய கிருபையும் அவருடைய கண்டிதமும் அங்கே ரட்சிப்பை கொண்டு வருகிறது என்று. ரோம் எக்குலாக விசித்துக்கே கியோம் ரோமன்ஸ் 11:22 that God's severity and God's mercy act together to bring salvation. ரோமர் 11:22 இப்படியாக சொல்லுகிறது, ஆகையால் தேவனுடைய தயவையும் கண்டிப்பையும் பார், விழுந்தவர்களிடத்திலே கண்டிப்பையும் உன்னிடத்திலே தயவையும் காண்பித்தார். அந்த தயவினாலே நிலைத்திருக்கிறபடினால் உனக்கு தயவு கிடைக்கும், நிலைத்திராவிட்டால் நீயும் வெட்டப்பட்டு போவாய். அப்பி ஒக்கம கேமத்தி உன்வான்சிகே கருணாவட்ட தர்மிஷ்டகாமட்ட வாட. நாங்கள் அவருடைய கருணைக்கு அவருடைய கிருபைக்கு நாங்கள் ரொம்ப விருப்பம், அவருடைய நீதியை பார்க்கலாம். அப்பி கேமத்தி உன்வான்சிகே ஹபத்காமட்ட உன்வான்சிகே சரகாமட்ட வாட. நாங்கள் எடுக்கிற தீர்மானத்துக்கும் கர்த்தருடைய கண்டிதத்துக்கும் விட அதிகமாக அபிகாமத்தின் அனுகிரகாயிட்ட உன்வான்சிக்கு சக்தியிட்ட வட.
அவருடைய அந்த அனுக்கிரகமும் அவருடைய அந்த பலனுக்கும் மேலாக. அப்படியே எஹெம விகல்பயாக் சுவாமிநாதன் அப்படி தீவனே ஆனால் அப்படி ஒரு மாற்று வழியை கர்த்தர் எங்களுக்கு கொடுக்கவில்லை. God comes with his severity and goodness. God comes with his peace and his righteousness. God comes with his truth and his mercy. யேசுவான்ஸுக்கு என்ன கீழமா உன்வான்ஸு கருணாவேந்த சத்தியந்த பூர்ணவோ அப்பாத்திர வாசிய குலசிக்க யோகானுக்கு இது ஆத்திர யோவான் 1:17 சொல்லுகிறது, அவர் கிருபையினாலும் சத்தியத்தினாலும் அவர் நம்மத்திலே வாசம் பண்ணினார். மகிதானே அப்ப இறுதா தேசனாவே மே தெக்கம அத்திலுனே நத்தம் திவ்யான் மகன்சி பிரகாசம் என்னக்கா நாங்கள் இந்த ரெண்டையும் எங்களுடைய பிரசங்கத்திலே கொண்டு வருவது போனால் அங்கே கர்த்தருடைய காரியத்தை நாங்கள் கொண்டு வர முடியாது. அப்படி தீர்மானிக்கணும்னா காகே அவசியதாவே சந்தாதா அப்படி தேசனா கரானே நாங்கள் ஒரு தீர்மானத்துக்கு வர வேண்டும். யாருடைய தேவைக்காக நாங்கள் பிரசங்கம் செய்கிறோம்? திவ்யான் மகன்சிக்கு அவசியதாவே சந்தாது அப்பே அவசியதாவே சந்தாது சினகுகி அவசியதாவே சந்தாது கர்த்தருடைய தேவைக்காகவா, எங்களுடைய தேவைக்காகவா, ஜனங்களுடைய தேவைக்காகவா? மமஹிதான்னு மேத காத்திர தரங்கியாக்னே இது இது ரெண்டுக்கு மத்தியிலே ஒரு எந்த ஒரு போட்டியும் இல்லை. அப்பி தேவன் மகன்சிக்கு பூர்ணகம தேசனா கிராம தேவன் மகன்சி பூர்ணகமின் வடின சேக கர்த்தருடைய பரிபூரணத்தை குறித்து நாங்கள் பிரசங்கம் செய்ய அங்கே கர்த்தர் பரிபூரணம் உள்ளவராய் இருக்கிறார். அப்பிட்ட வெறதிய தகசக்தி வேணுமா அழுத்திங்க நாயட்ட கருணாவ கீழ தின்னோனா இதுக்கிட்ட எகுள்ளோ கெலவேம லபான்னி கோமது ரோமே குழாய் விசித்தக்கே கியூவா சரகமத் யாபத் கமத் அங்கே நாங்கள் நினைக்கிறோம் புதிதாக வருகிறவர்களுக்கு கிருபையினாலே நாங்கள் பேச வேண்டும் என்று. அப்படி அப்படி அவர்கள் நினைப்போமேயானால் ரோமர் 11:22 எப்படி அவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள்? கொரிந்தி பாய குழாய் கீனா சுவாமின் மகன்சே கரை பயவீம தன்னாவோ அப்படி மனுஷன் புலம்ப வாண்ணிமோ 1 கொரிந்தியர் 5:11 சொல்லுகிறது, நாங்கள் அங்கே இந்த மனுஷர்களுடைய காரியங்களை அறிந்திருக்கிறோம், அது எங்களை அங்கே எங்களை வாச கத்துடைய காரியங்களை செய்யும்படியாக எங்களை ஏவுகிறது என்று. டிஎல் மூடி செட் ஒன் டே லைக் அ டைங் மேன் preaching to dying men I preach DL Modi ki vegadasa marana manusse marnasanna manusse marnasanna senagukata deshana karannak men mama deshana kalimi kiyala ange DL Modi solugirar anda marana taruvayile irukkira janangalukku naan prasangam pannugiradhu pola naan prasangam pannugiren endru iti me wage kalaka mehema aparadha penana kotta mehema marane illi nagare handa ganan kotta அப்ப கிறிஸ்துஸ்வஹான்சேகே லேபல அனுஹாச கிறிஸ்துஸ்வஹான்சேகே லேபல அபிட்டில்ல கிறிஸ்துஸ்வஹான்சேகே லேபல பலாதிகாரித்தே கேன உணந்துவேன் கதாகரம் ஆகவே ஒரு நகரத்தில் இப்படியாக இரத்தம் சிந்தப்படும் பொழுது நாங்கள் கர்த்தருடைய சமூகத்திலே நாங்கள் இந்த இரத்தம் சிந்தப்படுகிற அந்த காரியத்தை அதன் வல்லமைகளை நாங்கள் அறிந்து கொண்டவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். கிறிஸ்துஸ்வஹான்சே லே வெகிரி மரணப்பட்டு உன்னாசிக்கு இல்லையே குமார் கியூவே அங்கே கிறிஸ்து மறிக்கும் பொழுது அவருடைய ரத்தம் என்ன கூறினது? உன்னாசிக்கு இல்லையே கியூவா காட்ஸ் காட்ஸ் ஹாக் இஸ் டெரிபிள் திவ்யான் மகான்சிக்கு உதாச பயங்கர திவ்யான் மகான்சிக்கு கருணாவாதிக்க அங்கே கர்த்தருடைய கர்த்தருடைய கோபம் உக்கிர கோபம் பயங்கரமானது. அவருடைய கிருபை அங்கே நிறைந்துள்ளதா இருக்கிறது. இது மேக சுபாராஞ்சியே காசியே திபெத்த இது உதாச பயங்கர சுவாமின் மகன்சேகே கருணாவாதிக்க அங்கே இது ஒரு நாணயத்தின் 2 பகுதியை போன்றது. அங்கே கர்த்தருடைய உக்கிரமும் கர்த்தருடைய கிருபையும் நம்ம காசிக்கு மத்தியான பெத்துக்க ரஜே லாஞ்சனே நாணயத்தின் ஒரு பக்கத்திலே அரசாங்கத்தின் முத்திரை இருக்கிறது, அனிப்பத்தி தீனா காசி வட்டினாக்க மற்ற பக்கத்தில் இருக்கிறது அதன் பெருமதி. தன்வான்சிகி ராஜ்ய லாஞ்சனே உன்வான்சிகி உதாசே நமத் உன்வான்சிகி கருணாவாதிக்க ஆகவே அது அங்கே ஒரு பகுதி கர்த்தருடைய அந்த கிருபையை அங்கே காண்பிக்கிறது. உன்வான்சிகி கருணா கொச்சர அதிகத கியத்தோ தே குத்தும் லே பூஜா வனிசா சர்வ சம்பூர்ண பௌரஹித எக் உத்தும் லே பூஜாவ நிசா ஏசுஸ் கிறிஸ்துஸ் வான்சிகே
முழு லோகியாக கலவான்ட ஏலே சாஹே அவருடைய கிருபை எவ்வளவு பெரியது என்று சொன்னார். இந்த முழு உலகத்தையும் மீட்டுக் கொள்கிறதற்கு அவருடைய ரத்தம் சிந்தப்பட்டது, அது போதுமானதாக இருக்கிறது. மே சத்திய புராம மகே அவர்களே அசாவ ஊயே சட்டன ஊயே ஹவு வி கச்சோல் அது பிரிகிராவிட்டி அப்பி கோஹமத் திவ்ய அனுசாசனே திவ்யாதி பத்தியே விசிஷ்டத்துவ அத்திவ கதாகரான் ஏக தமாய் மகே நகரே பாலனைகள் யுத்தே. இந்த வாரத்திலே எனக்கு இருந்த போராட்டம் எப்படி ஒரு தெய்வீக ஒரு வெளிப்பாட்டோடு தெய்வீக வார்த்தைகளோடு இந்த நகரத்திலே நாங்கள் அந்த தெய்வீக காரியங்களை எப்படி கொண்டு வர வேண்டும், இதுவே என்னுடைய ஒரு போராட்டமா இருந்தது. Man who is not subject to the severity of God is not qualified to preach on the mercy of God. Devyan mahansige sarakamatta yatatnaunu manushya Devyan mahansige yahapat kamai karunamai desana karanna sudusu neha. Ohu borukare prodagare கர்த்தருடைய அந்த கண்டிதத்துக்கு கீழ்ப்படியாத மனுஷன் அவன் கர்த்தருடைய அந்த கிருபைகளையும் கிருபையான காரியங்களையும் குறித்து பேச தகுதி இல்லாதவன், அவன் ஒரு பொய்க்காரனா இருக்கிறான். நாங்கள் அவருடைய கண்டிதத்துக்கு நாங்கள் கீழ்ப்படியும் பொழுது உன்வகன்சிகை மகந்தத்வேட்ட மகிமேட்ட கௌரவேட்டர் நாங்கள் அவருடைய அந்த மகிமைக்கு அது அதுக்கு நாங்கள் கௌரவப்படுத்தும் பொழுது ஜன்மஹன்சிகை கருணாவ பகோசி கலாய் அங்கே கர்த்தருடைய கிருபையானது அங்கே அதிகமாக எங்களிடத்திலே பெருகி வருகிறது. அப்பே தருண் அமைக்கு அம்மா யா எங்களுக்கு இன்னே யாட்டுக்கு இல்லை சிஸ்டர் தீப்தி துப்பஸ்தானுக்குறா பித்து பஸ்தானுக்குறா எங்களுடைய ஒரு வாலிப ஒரு பெண்ணுடைய ஒரு மகளுக்கு நாங்கள் போய் அவங்களுக்கு உதவி செய்தோம். அவர் முழு சரீரமும் பெருகி இருந்த ஒரு புற்றுநோய் இருந்தது. என்ன கீழே திபுனே கலபல அங்கே நாங்கள் ஜெபம் பண்ணின பின்பு ஒரு பரிசோதனைக்கு வர சொன்ன பொழுது அந்த பரிசோதனைக்கு போனவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், நீங்க ஒன்றும் கலக்கம் அடைய வேண்டாம், இது இங்கே அதிகமாக பெருகி இருக்கிறது இந்த புற்றுநோய் என்று. அதை சொன்னது அந்த பரிசோதனை செய்கிறதற்கு முன்பதாக. நம்ம கேன்சரே அங்கே டெஸ்டை செய்த பிறகு அங்கே கேன்சருக்கான எந்த ஒரு அறிகுறியும் அங்கே காணப்படவில்லை. மிக விசுவாசக்கான பேரனிஸா எங்களுக்கு ஆயத்து கர முக்கியது. அதை விசுவாசிக்க முடியாதபடினாலே அவர்கள் மீண்டும் இந்த டெஸ்டை செய்வோம் என்று சொன்னார்கள். ஈழங்க டெஸ்டுக்கு கேன்சரைக்கு கிசி மசாலப்பும் அடுத்த டெஸ்டிலும் கேன்சரை குறித்த எந்த ஒரு அடையாள அறிகுறியும் இருக்கவில்லை. கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. ஆமா போட்ட அப்படி தான் எல்லாத்தையும் ஐந்தாவது அதிகாரத்தை நாங்கள் பார்ப்போம். மே சுவாமிநாதன்சி ஆசீர்வாத வாக்கியவல அத்தியம அர்த்தை அப்படி கிரகணே கருமோ சமாதானே கரான் சமாதானே கரான் பீம சதா. ஆகவே இந்த ஆசீர்வாதமான வார்த்தைகளை சமாதானம் பண்ணுகிறவர்களை குறித்து நாங்கள் வாசிப்போம். மற்றமே அமதாவசியமே பரத்தியனுமா அப்பே தருவோ அப்பே அதுகில்ல தானே நேத்துக்கீழ இந்த பாரம் எங்களுக்கு எப்பொழுதும் இருக்கிறது, எங்களுடைய பிள்ளைகள் எங்களுடைய விசுவாசத்தை குறித்து அறியாமல் இருக்கிறார்களா என்று. இவ்வகையமா மட்டும் பரத்தினுமா அப்பே தருவோ என்ன அதிகில்லேன் அப்பிதான் அதிகில்லேன் ஜீவாத்வைக்கியான அதிகில்லே பலாபுரத்துவ அப்படி அத்தரீது கீழே. ஆகவே எங்களுடைய பிள்ளைகள் எங்களுடைய அந்த விசுவாசத்தின் எதிர்பார்ப்பை
கைவிடுவார்களோ என்கிற எண்ணமும் இருக்கிறது. අපි කරපු කැපවීම ඒගොල්ලන්ට කරන්න බෑනේ අපිම ඒව කියයිද நாங்கள் செய்த தியாகத்தை அவர்கள் செய்ய முடியாது, நாங்கள் அதனை அவர்களிடத்திலே சொல்லுவோமா? නැත්නම් අපි කියයිද කැඳවු තැනන් වහන්සේ විශ්වාසවන්තය நான் அழைத்தவர் உண்மை உள்ளவர் என்று நாங்கள் சொல்லுவோமா? උන්වහන්සේ අවසානයේ දක්වා විශ්වාසවන්තය அவர் இறுதி வரையிலும் நம்பிக்கைக்குரியவராய் இருக்கிறார். පළවෙනි තිමොතේ කියන මේ පාවුතුමා කියන එක අපි කියයි. அங்கே ஒன்னு தீமோத்தேயிலே 1:9 பவுல் சொல்லுகிறதை நாங்கள் சொல்லுவோம். පළවෙනි තිමෝතියකේ ආවිශ්වාසකය සලකා. පළවෙනි තිමෝතියකේ 5. මා විශ්වාසයකයි සලකා අපි බලමු මතේ පහ நாங்கள் Matthew 5 நாங்கள் பார்ப்போம். සිතින් දිලින්දෝ ආශිර්වාද ලද්දෝය මක්නිසාද ස්වර්ගරාජ්‍ය උන්ගේය ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. මේ සිතින් දිලින්ද ආශිර්වාද ලද්දේ මේ දිලින්ද කියන ග්‍රීක වචනය අපේ හැම අවශ්‍යතාවයක් ගැන සම්පූර්ණයෙන් දෙවියන් වහන්සේ කෙරෙහිම අපේ අවශ්‍යතාවය උන්වහන්සේට පමණයි සපුරාලන්න පුළුවන්. இந்த ஆவியில எளிமை உள்ளவர்கள் என்று சொல்லும் பொழுது எங்களுடைய தேவைகள் எல்லாம் முழுமையாக கர்த்தருக்கு அன்பி அர்ப்பணித்து எங்களுடைய தேவைகளை அவராலே மாத்திரமே சந்திக்க முடியும். ඒතොර අපි දේශනාවක් කරන්න ඉරිදා නැගිට්ටම කොච්චර සූදානම් වෙලා හිටියත් අපි කියනවා පියාණෙනි ඔබ වහන්සේ නැතුව නම් මට බැරිය. எங்களுடைய ஞாயிறு ஆராதனையில் நாங்கள் எவ்வளவு தான் ஆயத்தமா இருந்தாலும் நாங்கள் ஆண்டவரிடத்தில் சொல்லுவோம், ஆண்டவரே நீர் இல்லாமல் எங்களாலே முடியாது. අපි අල්තාරේ ආඥා කරන්න ගියාම ආයෙත් කියනවා පියාණෙනි unless you come through ඔබ වහන්සේ ආවෙ නැත්නම් මට මේක බැරිය. நாங்கள் அங்க பலிப்பீட ஜெபத்திலே சொல்லுவோம், ஆண்டவரே நீர் இங்கே பிரசன்னமாகாது போனால் எங்களால் இது முடியாது என்று சொல்லுவோம். මම පාරේ හැමදාම ඇවිදලා කාට හරි පත්‍රිකාවක් දෙන්න යනකොට මම එයා දිහා බලලා ටිකක් වෙලා ආඥා කරනවා අනේ ස්වාමිනේ ඌට විවෘත වෙන හදවතක් දෙන්න කියලා. நான் இப்ப வீதியிலே ஒவ்வொரு நாளும் துண்டு பிரதிகளை நான் கொடுக்கும் பொழுது நான் சொல்லி ஜெபம் பண்ணுவேன், ஆண்டவரே அவருக்கு ஒரு திறந்த இருதயத்தை கொடுத்தருளும் ஆண்டவரே என்று. அத அப்படி பொடக் சக்கரதம் ஆபிஸ்டில் நீதி பிதாம சுவாமின் மகன்சேகிம்ம யப்பினா இது அங்கே முழுமையாக கர்த்தரிடத்திலே நாங்கள் கர்த்தரையே சார்ந்திருக்கிற එහෙම නැත්නම් දැන් අපි පුරුදු නිසා ආවරක් අත්දැකීම් තිබෙන නිසා අපිට හිතනවාද අපිට පුළුවන් කියලා. எங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்கிறபடினாலே நாங்கள் நினைக்கிறோமா என்னாலே முடியும் என்று. එතකොට දෙවෙනි එක ශෝක වන්න ආශිර්වාද ලද්දේ උරු සනසනු ලබන්නේ. இரண்டாவது துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். මේ වගේ මරණ ලැබගිරී ඇහෙනවම අපි රජයට බනින්නයි පොලිසියට බනින්නයි නැතුව අපි දිව්‍ය ශෝකයෙන් ශෝක වෙමු. ஆகவே இப்படி ஒரு போராட்டங்கள் வரும் பொழுது நாங்கள் அரசாங்கத்துக்கும் போலீசுக்கும் நாங்கள் ஏசாத படிக்கு இப்படியான ஒரு தெய்வீக துக்கம் எங்களுக்கு வர வேண்டும். ඊළඟට එක එක ක්ලිප් බලලා විනෝද වෙන්නේ නැතිව අරකත් වන්න මේ කත් වන්න මැරුනේ කවුද මැරුනේ කෙනාගේ භාර්යාව මොනවද ඒගොල්ලෝ කොහොමද පෝසත් උනේ ඒව කතා කරන්නේ නැතුව අපි දිව්‍ය ශෝකයෙන් ශෝක වෙමු. ஆகவே நாங்கள் இப்படியான கிளிப்களை பார்த்து இது செத்தது யாரு, அவருடைய மனைவி யார், எப்படி பணக்காரர்கள் ஆனார்கள், எப்படி சம்பாதித்தார்கள் என்று தேடாத படிக்கு ஒரு தெய்வீக துக்கம் எங்கள் உள்ளத்திலே வர வேண்டும். ඊළඟට අපිට වැරදි කරන අය ගැන අපි දිව්‍ය ශෝකයෙන් ශෝක වෙමු.
ஆகவே எங்களுக்கு விரோதமாக விரோதமான காரியங்களை செய்கிறவர்களை குறித்தும் எங்களுக்கு அந்த தெய்வீக துக்கம் வர வேண்டும். අපි දන්නවා ඒක විරුද්ධ දේ තමයි දිව්‍ය ශෝකයෙන් ශෝක වෙන්නේ නැතුව දැන් වහන්සේගෙන් දඬුවම් ඉල්ලීම. நாங்கள் அதற்கு ஒரு ஒரு தெய்வீக துக்கத்தை ஏற்படுத்தாமல் நாங்கள் கர்த்தரிடத்திலே அதற்கு தண்டனையை கேட்கிறது. අපි මිනිස්සුන්ට පිටියෙන් අනින්නේ නැහැ. අපි උනාට ඒ මිනිස්සුන්ට වචනයෙන් අනින්නවා. අපි යුතුක යාඥාවලින් අනින්නවා. අපි මේක සම්පූර්ණයෙන්ම අතහරිනවා. நாங்கள் அவர்களுடைய வார்த்தையினாலே அல்லது எங்களுடைய ஜெபங்களினாலே நாங்கள் அவர்களுக்கு அவர்களை ஏசுகிறோம். අපේ සභාවලින් එළියට ගිය අය ගැන අපි සමහරවිට තරහින් ඉන්නේ නේද? අපි කියමු අනේ ස්වාමීනි අපි ශෝක වෙනවා. වහන්සේ අපිට උපකාර කරන්න උන්ටත් උපකාර කරන්න. எங்களுடைய சபையிலிருந்து போனவர்களை குறித்து நாங்கள் எப்பொழுதும் கோபத்தோடு இருக்கிறோம். நாங்கள் சொல்லுவோம், ஆண்டவரே அவர்களுக்காகவும் நீர் கிருபை செய்யும், எங்களுக்கும் கிருபை செய்யும் என்று. මේ දවස්වල මම මේ කරන අභ්‍යාසයක් මම කරන්නේ පුරුදු පදමාලාවකින්. ஆகவே இந்த நாட்களிலே இப்படி ஒரு ஒரு பயிற்சியை நாங்கள் செய்கிறது ஒரு தலைப்பின் அடிப்படையிலேயே. අපි උපස්ථාන කරන සෙනඟ අපි උත්පාදනය කරපු සෙනඟ ක්‍රිස්වහන්සේ තුළ සම්පූර්ණ කොට ඔප්පු කරන්න නම් ක්‍රිස්වහන්සේගේ බලය අපි තුළ ක්‍රියා කරන්න එපැයි. நாங்கள் வழி நடத்துகிற, நாங்கள் உருவாக்கின ஜனங்களை முழுமையாக நாங்கள் கர்த்தருக்குள் கொண்டு வர வேண்டுமே ஆனால் கிறிஸ்து நமக்குள் கிரியை செய்ய வேண்டும் அல்லவா? கொலோசியர்கே 27 கியனமா கொலோசியர் 1:27 அங்கு அது எபிசு சொல்லப்படுகிறது. எபிசு 3:20 கியனோ அப்பி சித்தன்னாவ் இல்லன்னாவ் பிரகாரட்ட வடா தேனோ புலுவாம் அப்பி சுல கிரியாக்கரண தேனோ பலையான எபேசியர் 3:20 சொல்லுகிறது, நாங்கள் நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் கேட்கிறதற்கும் அதிகமாய் எங்களுக்குள்ளே கிரியை செய்ய வல்லமை உள்ள அவருக்கு என்று. புகாய உணர்ந்து வேண்டே அப்பே அதி நிகுத்வன திருஷ்யமான பலேகன் அநேகர் தங்களுடைய கரங்களிலிருந்து வெளிப்படுகிற அந்த காண முடியாத வல்லமைகளை குறித்தே அவர்கள் அநேகமாக நினைக்கிறார்கள். God is interested in His power working in us. දෙවියන් වහන්සේ පළමු කොට බලන්නේ උන්වහන්සේගේ බලවත්කම අපි තුල කෙසේද ක්‍රියා කරන්නේ. ஆண்டவர் முதலாவது பார்க்கிறார் அவருடைய வல்லமை எங்களுக்குள்ளாக எப்படி கிரியை செய்கிறது என்று. டுனாமிஸ் කියන්නේ අපෙන් පිටත් වෙන බලය නෙමෙයි අපි තුල ක්‍රියා කරන ක්‍රිස්තුස් වහන්සේගේ බලය. டுனாமிஸ் என்று சொல்லும் பொழுது எங்களுக்குள் இருக்கிற வல்லமை அல்ல, எங்களுக்குள் இருந்து கிரியை செய்கிற கர்த்தருடைய வல்லமை. කුරුසියට අපිව පංකාර කරන කුරුසියට අපිව ඇනගසන ක්‍රිස්තු සාන්සිගේ බලය. ඒ කුරු සිලුවයිලේ එංගලේ අරයිගර අන්ද ක්‍රිස්තුවින් වල්ලමේ කුරිත පේසුගර. එසේ කුරුසියට ඇනගහල මැරුණු කෙනාව තමයි ඩුනාමිස් වලින් මරණයෙන් උත්ථානය කරන්නේ. මැරුණු නැති අය උත්ථානය කරන්න බෑ. அங்கே அப்படியாக சிலுவையிலே மரித்தவர்களைத்தான் அங்கே உயிரடைய செய்கிறார். அங்கே மறிக்காதவர்கள் உயிரடைய முடியாது. எது காத்திர அனுலோம வசம் சமானுபாத்திக சம்பந்தகமாக தெரியன்னே மெரண தர்மட்டு தமை உத்தானே. எந்த அளவுக்கு மறிக்கிறோமோ அந்த அளவுக்கு நாங்கள் மீண்டும் நாங்கள் உயிர்த்தெல்லப்படுகிறோம். ஏகா எக்கெக் தேவ சேவக்கியாகி சேவே பிரகாஷனே வினச உபகுபமன மறி திபனும் அது. அது ஆகவே தான் ஒவ்வொரு ஊழியர்களுடைய ஊழியத்தில் வித்தியாசம் இருக்கிறது. நீங்கள் எந்த அளவுக்கு மறைத்திருக்கிறீர்கள்? அம்மா துல கோபமன டுனாமிஸ் கிரியாத்மகத எனக்குள்ளாக எந்த அளவு எந்த அளவிலான டுனாமிஸ் கிரியை செய்கிறது? துமினி எக்க முழு குணத்தோ ஆசீர்வாத லத்துவ ஒவ்வொரு போல உருமக்கிறது. சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். முழு குண தமை தன்மான்சே பாவிச்சுக்கிறான்னு அப்பகே பூமி பாகிய விகாசனை கிரான். அந்த சாந்த குணமுள்ளவர்களைத்தான் அங்கே கர்த்தர் உபயோகப்படுத்துகிறார் அங்கே பூமியை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக. அப்படி தக்கினா சோசியல் மீடியாவில் குடா தரங்க யானவா எக்ஸிபிஷன் யானவா அட்வர்டைஸ்மெண்ட் யானவா மேகே ப்ரொஃபசியக்க அரேகே ப்ரொஃபசியக்க மேகே பலைய அரேகே பலைய தான் அப்படி தீர்ணையாக தரம் தீர்ன்னு கிறிஸ்வான்ஸுக்கே முழுக்குணிய தமாய் அப்படி பலே. அங்கே நாங்கள் இங்கே சோசியல் மீடியாவிலே பார்க்கிறோம், அங்கே அவருடைய வல்லமை இவருடைய வல்லமை நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்கள் போகிறது, நிறைய அங்கே காரியங்கள் போகிறது. நாங்கள் ஒரு தீர்மானம் எடுத்திருக்கிறோம்,
சார்ந்த குணமுள்ளவர்கள் தான் அங்கே பாக்கியவான்கள். இல்லாங்கிட்ட தீயன்னு தர்மிஷ்ட கமட்ட சாப்பி பா சாப இத்தி மாமேட்டு கேக் பண்ணி கரான்னா மாமாத நிமேஷேதி மேக டிக திகட்ட கரா ஏக பொட்டா கஹகான்ன தர்மிஷ்ட கமட்ட சாப்பி பா சாப கேன்னே அப்பே அனித் ஒக்கோம அப்பிட்டைட்ஸ் வெனஸ் வெல அப்பி ஒக்கோம ருச்சியான் வெனஸ் வெல தேங் அப்பிட்ட ஹரீம படகினி ஹரீம பிபாசாய் கிறிஸ்து சுவான்சி வாகிவி நீதியின் மேல் பசி தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். நாங்கள் பார்க்கிறோம் இப்பொழுது எங்களுக்கு அதிகமாய் பசிக்கிறது இப்பொழுது இருக்கிற அந்த சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது. கிறிஸ்து சுவாமி அவசோஷனே வணக்கம் தவசகிட்ட பேர் தெக்க துண்ணா பப்பி இன்னமா உன்வான்சியை அவசோஷனே கிறகாண்டு உன்வான்சியகையும் பிறண்டு நெத்தங்க அப்பிட்ட தன்னமா லுகு சாப்பி பாசாவா பிறுணம் அது அங்கே கர்த்தருடைய சமூகத்திலே 2-3 மணி நேரமாக அங்கு காத்திருக்க வேண்டும். முழுமையாக கர்த்தர் எங்களிடத்திலே இடைப்பட்டு எங்களை முழுமையாக அவர் நிறைப்பும் வரையிலும் அவருடைய பாதத்திலே காத்திருக்க வேண்டும். பசி தாகத்தோடு நாங்கள் காத்திருக்க வேண்டும். அப்படி இல்லாது போனால் அது எங்களுக்கு ஒரு திருப்தி அட்டதாக இருக்கிறது. கிசி தேக்கிங் அப்படி திருப்தி மாத்த என்ன பே அப்படி வேற எந்த ஒரு காரியத்திலும் நாங்கள் திருப்தி அடைய முடியாது. எத்தனை நமத்தும் நெத்தம் மேக அனாவசியல தவ கொடாக் திக்கான நிசா அப்பே